6:30 வந்து எழுந்துட்டோம். செம்ம மழை இங்கே வழக்கம் போல். அங்கே சென்னையிலேருந்து கிளம்பும் போது அன்றைக்கி அங்கே ஃபுல்லாக மழை, அங்கே நனைஞ்சாச்சு. இன்றைக்கி இங்கே ஃபுல்லாக மழை காலையிலேயே, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ அதனால் இங்கேயே எல்லாத்தையும் வச்சுட்டு வெறும் நம்ம கேமரா மட்டும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்களுக்கு இன்றைக்கி ஒதுக்கப்பட்ட ரூம் இது தான் பாருங்கள். ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் இன்றைக்கி நேற்றுக்கு நைட்டு வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். டீசெண்டாக நல்லா தான் இருந்துச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்ல குளிர் நைட் எல்லாமே. எங்களுக்கு தான் கொஞ்சம் தூக்கம் வரல, மற்றபடி டீசென்ட் இனஃப். ஒரு 250-300 ரேஞ்சுக்கு வந்து தாராளமாக ஓகே தான். ஃபேன் இருக்குது, சார்ஜர் தான் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு தான் தேடி அலைய வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ நம்ம இங்கேருந்து வந்து இப்போ கிளம்பிட்டு போக வேண்டியதான். மக்களே, இங்கே இருக்க இந்த பாறை மட்டும் ஒரு லுக் விடுங்களேன். அப்படியே மேலே லீன் ஆன மாதிரியே இருக்கு. இன்னும் கொஞ்சம் லீன் ஆச்சுன்னா மேலே விழுந்துரும். வேற லெவல் டிசைன். ஸோ மக்களே, we are finally at the Penchalakona Waterfalls. அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். சூப்பர் பாண்ட். லிட்ரலி இங்கே சுத்தமாக யாருமே இல்லை, நானும் என் கூட வந்த ஃப்ரெண்டு மட்டும்தான் இருக்கும். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஒரு 400 to 500 ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர் கிறிஸ்டல் கிளியர் வாட்டர். இது இங்கே போயிட்டு அந்த சைட்லேருந்து டைவர்ட் ஆகி திரும்ப அந்த சைடு இதே மாதிரி ஒரு 2-3 மலை இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய ஹைட்லேருந்து வந்து இது ஃபால் ஆகுது. சூப்பராக இருக்குது தண்ணி, குளிக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எல்லாம் குளிச்சுட்டு இருந்தோம். குளிச்சுட்டு இருந்து கொஞ்ச நேரம் பக்கத்தில் பார்த்தா அந்த இடத்துல ஒரு பாம்பு. தெரியுதா? தண்ணி பாம்புன்னாங்க, பார்த்தா அது தண்ணி பாம்பு மாதிரியே தெரியல. கல் இறங்கி நான் சாவவா?